Hello guys, welcome back to another episode. இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சொல்லுங்க கஷ்டம் ட்ரில் மிஷின் மோட். இந்த மோடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த மோட் நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். நான் லிங்க் எழுதி விட்றேன். இப்போ வந்து நீங்கள் அயனோட ட்ரில்லிங் மிஷின் எடுத்தீங்கன்னா அயன் சாவி எடுத்துக்கோங்க. டைமண்ட் ட்ரில்லிங் மிஷின் எடுத்தீங்கன்னா டைமண்ட் சாவி எடுத்துக்கோங்க. நான் வந்து அயன் எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ வந்து தேர்ட் பர்சன் வீடியோ எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பர்சன் வீடியோ மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு பர்சன் வீடியோ மாற்றிக்கலாம். கண்ட்ரோல் கிடையாது, டச் கிடையாது, வீடியோ. ஒரே நிமிஷம் கைஸ், வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன். ஓகே கைஸ், ஐ அம் பேக். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரில்லிங் மிஷின் எப்படி ஆன் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் இப்படி வந்துட்டு இப்படி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு அப்புறம் மேலே பார்த்துட்டு லைட்டாக அப்படியே கீழே கொண்டு வந்துட்டு ப்ளஸ் ஆகிடும். ப்ளஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் மூவ் ஆகுது. ஆக்டிவ் பண்ணிட்டீங்கன்னா அது ட்ரில்லிங் ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நீங்கள் சர்வர்லேயே பண்ணலாம். அப்புறம் இதை ஓப்பன் கொடுத்தீங்கன்னா அது எல்லா பொருள் எடுத்துச்சுக்கோ, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் சர்வரில் மாற்றி காட்டுறேன். இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டைமண்ட்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். அதான் இன்னும் சொல்லிக்கிறேன். இது வந்து போட்டோம் மெதுவாக போகும். இப்போ வந்து இது வேற லெவல் ஒரு மோடு. கீழே டிஸ்கிரிப்ஷன். இப்போ ஏன் இது இடிச்சதுன்னு இது ஏன் இப்போ இடிஞ்சதுன்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கிற அந்த ஓப்பன் இருந்துச்சுன்னா அந்த செஸ்ட் ஃபுல் ஆச்சுன்னா இது இடிஞ்சு விழுந்துடும். யூஸ் கொடுத்து ப்ளஸ் கொடுத்து யூஸ் நீங்கள் கரெக்டான இடத்துல இதை ப்ளேஸ் பண்ணணும். ஓகே, ப்ளஸ் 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 யூஸ் யூஸ் ப்ளஸ் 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 ஆகிடுச்சு வந்து. ஓகே, சாவி எடுத்துக்கலாம். சாவி எடுத்துகிட்டு ஆக்டிவேட் பண்ணிடுவோம். வேற லெவலில் ஒரு மோடு தான். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ண வேண்டிய ஒரு நல்ல மோடுன்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா, ட்ரில் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் மட்டும் அதில் இருக்கிற பொருள் எடுக்கலாம். அப்புறம் நீங்கள் இந்த இருக்கு நெக்ஸ்ட் அது கிடைக்குது. ஓ செத்து போச்சு. டைமண்ட்ஸ் எங்கே செக் பண்ணலாம். சார்ஜ் பரவாயில்ல, நம்ம விளாண்டுனா போவோம். யூஸ் கொடுத்து ப்ளஸ் கொடுத்து செத்து போச்சு. யூஸ் ப்ளஸ் ஆறு ப்ளஸ் செத்து போகுது கைஸ். ஒரு வேளை இது என்ன இது மேலே போட முடியாதா? சாரி, தெரியாது. ப்ளஸ் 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 எந்திரிச்சு நின்றுதான் ப்ளஸ் ப்ளஸ் எனக்கு எந்திரிச்சு நின்றுதான் ப்ளஸ் இல்லை. அது ரெஸ்டாரண்ட் காப்பர் நம்மக்கிட்ட 4 காப்பர் இருக்குது. இப்போ நியூ அப்டேட்டை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோ கூட சேர்த்து இந்த ட்ரில்லிங் மிஷினோடு இவ்வளோ முடிஞ்சிச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு மோடு. காசு இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போ நியூ அப்டேட் கொடுத்துருக்காங்க மைன்கிராஃப்டில். அந்த நியூ அப்டேட் பார்த்து தான் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. ஓகே, இப்போ நம்ம அந்த நியூ அப்டேட்டை பற்றி பேசலாம். ஃபஸ்ட்டு இந்த நியூ அப்டேட்டில் வாட் காய்ஸ் இது என்ன இவ்வளோ இருக்கா? அதான் எடுத்து கொடுத்தது. கைஸ் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து கிரியேட்டிவில் மாற்றிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு எல்லா பொருளையும் பார்க்க முடியும். ஓகே கைஸ், இப்போ நம்மளுக்கு நியூ அப்டேட்டில் வந்திருக்கிற திங்ஸ் என்னென்னா காட்டுறேன். ஃபஸ்ட் நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்புறம். ஓகே கைஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது என்னன்னா இந்த பிளாக் தான். இது வந்து என்னதுன்னா பிளாக் ஆஃப் ஹாப்பர் இப்போ புதுசாக விட்டுருக்காங்க. அதுதான் இது. அதே இப்படி வெளுத்து போய் இப்படி ஆயிடும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மாதிரி பச்சை கலரில் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இப்படி பச்சை கலரில் ஆகும். அப்புறம் இப்படி
அப்புறம் கடைசியாக இந்த ஸ்ட்ரக்சருக்கு நம்மளாம் பண்ணோம். இந்த மாதிரி நம்மளுக்கு லைனாக இருக்குது. அடுத்து நம்ம காட்ட வேண்டியது என்னென்னா ஸ்பை கிளாஸஸும் புதுசாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து இதை இப்போ வந்து நம்மளுக்கு பழசில் வந்து எப்படி இருக்கும், எல்லாமே பிளாக்காக கிடைக்கும். இந்த இதுவும் பிளாக்காக கிடைக்கும். ஆனால் இதில் அப்படி இல்லை. ரா அயன், ரா கோல்ட், அதுக்கப்புறம் வந்து ரா ஹாப்பர். இது நம்ம பற்ற வச்சோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு சாதாரண ஸ்ட்ரக்சருக்கு வந்துடும். அடுத்து வந்து வேறு திங்ஸ் கொடுத்துருவாங்க. வேறு இது நிறைய பொருள் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். இது ஓகே கைஸ், அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது ஸ்பை கிளாஸஸ். இதில் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக சர்வைவலில் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சர்வைவலில். நீங்கள் சர்வைவல் ஆடுறீங்கன்னா இதை மட்டும் வாங்கிட்டு போங்க. இதை மட்டும் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க வந்து இதுதான். இது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. தெரியாதவங்க பார்த்துக்கோங்கப்பா. இது வந்து என்னதுன்னா அக்ஸலோட் வந்து வந்து ஓகே. அடுத்து ஸ்னோ. ஆமாம், இது இந்த ஸ்னோ நம்ம நெதரில் நம்மளால் தண்ணி போட முடியாதுல்ல, அதுக்கு பதிலாக இந்த ஸ்னோவை நம்ம தண்ணியாக யூஸ் பண்ணிக்கிட்டா நம்ம நெதரில் தப்பிக்கிற சான்ஸ். ஆமாம், தப்பிக்கிற கண்டிப்பாக சான்ஸ் இருக்கும். ஏன்னா இதுதான் நீங்கள் நெதரில் கூட போடலாம். அப்புறம் நீங்கள் இது தண்ணி கூட மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது கிட்ட கொஞ்ச நேரம் இருந்தீங்கனாலே உங்களுக்கு காட்டுறேன் அடிப்படை. இங்கே பாருங்கள், இப்போ வந்து காலையில் வாட்டிக்கலாம் தாண்டி வந்து சர்வரில் கொஞ்சம் போட்டு கற்றுருக்கோம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், மறுபடியும் வீட்டுக்கு வந்து சர்வல்தி மாற்றிட்டேன். இப்போ வந்து இந்த பவுடர் ஆஃப் ஸ்னோ, இங்கே ஸ்னோ பக்கெட்டா அதை இப்படி போட்டு இப்படி நின்னீங்கன்னா உங்களோட ஹார்ட்டை பாருங்கள், என் ஹார்ட்டை பாருங்கள். ஃப்ரீஸ் ஆகிடும். ஃப்ரீஸ் ஆகிடுச்சுன்னா அப்படியே அடிபடும், வெளியே வந்துடலாம். அப்புறம் அதை நீங்கள் கையில் கூட இப்படி பக்கெட் மாதிரி பிடிச்சி. அது மட்டும் இல்லாமல் ஃப்ளிண்ட் ஏதாச்சும் உங்களுக்கு நெருப்பு பட்டு இதை நீங்கள் போட்டிங்கன்னா காலி ஆயிடும். அது இல்லைங்க. அப்புறம் இது என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து சவுண்ட் வந்து பாருங்கள். சவுண்டு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு கேட்குதுன்னு நினைக்கிறேன். நான் அமைதியாக இருக்கேன்னு கேட்குறேன் சொல்லுங்கள். சவுண்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு கேளுங்க. அப்புறம் இது குட்டி, அதே மாதிரி குட்டியாக இருக்கும். இது அதோட குட்டி. மூணுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் காட்டும் பாருங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பெருசு போடலாம். கைஸ் சாரி, இவ்வளோ நாளாக வீடியோ போடுறது. ஆமாம், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதுதான் சாரி கேட்குற வீடியோ. இது பெருசு. அதுக்கப்புறம் இது சின்னது, இது ரொம்ப சின்னது. அதுங்களா அதுக்கு டிஃப்ரென்ஸ் இதுதான் கைஸ். ஓகே, அடுத்து அப்புறம் இன்னொரு கூட வந்துருக்கு. ஆமாம், அதையும் காட்டுறேன், வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகே கைஸ், இப்போ நம்ம அதையும் க்ரியேட்டிவாக மாற்றியாச்சு. ப்ளஸ் அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும். இதில் போயிட்டீங்கன்னா ஏன் இப்படி ஒன்று இருக்கும் கைஸ். ஆமாம் கைஸ், இது சில பேருக்கு தெரியும், சில பேர் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில். இது எப்படின்னா, நீங்கள் மைன்கிராஃப்ட் வச்சுருக்கீங்களா, கண்டிப்பாக அப்டேட் பண்ணால் உங்களுக்கு வரும். ஏதாச்சும் ஒரு பிளாக்கை போட்டுட்டு இப்படி போடணும். அப்புறம் இதை நீங்கள் பெருசு கூட வச்சிங்கன்னா அது இன்னொன்று. அது மட்டும் இல்லாமல் சர்வைவலில் நீங்கள் இது கீழே நின்றுட்டு மேலே இடிச்சிங்கன்னா தொப்பு கட்டிங்க கீழே அடிப்படும் கைஸ். கன்ஃபார்ம் அடிப்படும். ஓகே, இந்த கோழி என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். நில்லு கோழி வர இடத்துல நில்லு ப்ளீஸ். அங்கேயே நின்று ஓடிடாத. இது தரேன், சிக்கன் தரேன். கோழிக்கு சிக்கன் தரேன் நான் ஓடிச்சு. அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து இன்னொன்று பொருள் என்னன்னா இதுதான் கைஸ் அந்த இன்னொரு பொருள். இது புதுசாக வந்திருக்கு பொருள். இது புதுசாக வந்திருக்கு. இப்போ வந்து இது நியூவாக வந்திருக்கு. சும்மா சொன்னேன், அது சொல்ல இருங்க காட்டுறேன். அப்புறம் இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்னதுன்னு கேட்டிங்கன்னா, இதைய இப்படி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு இதுக்கு கீழே வந்து இதை போட்டுக்கோங்க. போட்டு
இப்படி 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 அப்புறம் இப்படி இதை போட்டு இங்கே இருக்கிறது இடிச்சிருங்க. இடிச்சிருங்க. தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு அது என்ன உறிஞ்சிக்குமான்னு கேட்காதீங்க. இது இப்படி போட்டிங்கன்னா கைஸ் நம்ம மட்டும் 1K ரீச் பண்ணிட்டோம்னா நான் உங்களுக்கு மைன்கிராஃப்ட் எப்படி ஏற்றுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் கைஸ். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இது கொஞ்சம் லேட் ஆகும். வெயிட் பண்ணுங்க, அது வர வரைக்கும். இதெல்லாம் டைம் லேப்ஸில் பாருங்க. இது எவ்வளோ லேட் ஆகுது? ஓகே ஓகே, லாவா போடலாமா? ஓகே கைஸ், ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம லாவா போட்டுடலாம். ஏன்னா லாவா போட்டோம் சீக்கிரமாக வந்துடும். ஆமாம், டைம் லேப்ஸ் நிறுத்திட்டேன். ஓகே, லாவா போட்டாச்சு, லாவா ப்ளேஸ் பண்ணியாச்சு. சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக வா. எப்போ கொஞ்சம் தப்பாக ப்ளேஸ் பண்ணிட்டேன். எவ்வளோ நல்லா ஆக்குவோம் சீக்கிரமா. சரி காசு, இது ஃபுல்லாக நம்ம அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது என்னதுன்னா நிறைய பொருள் இருக்குது காசு. இந்த இப்போ நியூ வந்துட்டு நிறைய பொருள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இது கார்பெட், இது ஒரு கார்பெட்டு. அதுக்கப்புறம் இது ரூட். இப்போ நம்ம வித்தியாசம் ஒரு இது மாதிரி பார்த்தோம்ல, அதோட ரூட்டு. அப்புறம் இது ஒரு செடி, அப்புறம் இது ஒரு பூ, அப்புறம் இது ஒரு மரம், அப்புறம் இது ஒயின்ஸ் மாதிரி ஒன்று. ஓகே கைஸ், ஓகே இப்போ வந்து என்ன பண்ணலாம்னா, இப்போ இந்த பிளாக்கும் கிராஸ் பிளாக்கும் லைட்டாக ஒரே மாதிரி இருக்கும். ஏன்னா இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக தெரியும். அடுத்து போன் மீல் ஒன்று பண்ணுறதுக்கு தேவைப்படுது. அது போன் மீல் எங்கே இருக்கும்? காய்ஸ், போன் மீல் எங்கே இருக்கு? மறந்துட்டேனே. சரி, நம்ம எழுதிடுவோம். போன் மீல். ஓகே, போன் மீல் எடுத்துச்சு. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாகிட்டு? பார்த்தீங்களா இது இந்த மாதிரி பெருசாகிட்டே போகும். நீங்கள் இடிச்சிங்கன்னா அவ்வளோதான், சிம்பிள். அடுத்து இன்னொன்று இதில் இருக்குது. இதை இப்படி போட்டுக்கோங்க. போட்டு என்ன பண்ணணும்னா, இதை இப்படி போட்டு சின்ன மரம் மாதிரி மினிட்ரி மாதிரி இருக்கும். இது பெரிய மரம். ஓகே கைஸ், அதே பூ மாதிரி ஒன்று இருக்குல்ல, அது என்னன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு செடி. கைஸ் அப்புறம் இன்னொன்று கூட வந்திருக்கு நியூ அப்டேட்டில். என்னதுன்னு கேட்டிங்கன்னா கோட் வந்திருக்கு. அந்த கோட் சில பேருக்கு தெரியும், சில பேர் தெரியாது. சில மைன்கிராஃப்ட் ட்ரையல் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன். ஐயோ பிரச்சனை எனக்கு வரல. ஆனால் 1K ரீச் பண்ணாதான் நான் மைன்கிராஃப்ட் எப்படி ஏற்றுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக சொல்லுவேன். அதுவும் இந்த லேட்டஸ்ட் எடிஷனே எப்படி ஏற்றுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் செத்து நான் வந்து இது காசு கொடுத்து பை பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஆமாம், 2 பேரும் பை பண்ணி தான் எடுத்திருக்கோம். ஓகே, அதனால தான் டெய்லி அப்டேட் ஆகிட்டு இருக்கு. வா, ஓகே காய்ஸ், அடுத்து இது என்னன்னு எனக்கே, இது எங்கே போகிறதுன்னு எனக்கே தெரியல. இது எப்படி ப்ளேஸ் பண்ணுறது? இல்லையா, இல்லை, அந்த கிராஸில் ப்ளேஸ் பண்ண முடியும். இது நிறையா இது எனக்கு தெரியும். இது இல்லை, ப்ளேஸ் ஆக முடியாது. ஓகே காய்ஸ், இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு வைன்ஸ் மாதிரி தான். இது இங்கே பாருங்க, இப்படி இதில் முடியும்னு நினைக்கிறேன், முடியல. ஆனால் இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் வந்து வேறு கடலாம் வேறு புது அப்டேட்டில் வந்துருக்குது, நிறையா வந்திருக்கு. என்னென்னு எனக்கு தெரியல அந்தளவுக்கு. காப்பர் அப்புறம் வந்து அப்புறம் இப்போ வந்து புதுசாக வந்திருக்கிறது என்னன்னா, இப்போ சாதாரணமாக எப்படி இருக்கும் டைமண்ட்ஸ்லாம் இந்த மாதிரி தானே இருக்கும்.
எப்படி இருக்கும்? இந்த மாதிரி இருக்குமா? இந்த மாதிரி இருக்குமா டைமண்ட்னா? கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்போ வந்திருக்க டைமண்டில் பாருங்கள், இந்த லேட்டஸ்ட்டில் இங்கே பாருங்கள், நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது ரெண்டுத்துக்குமே. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது பிளாக்கு, இது ஒயிட்டு. இங்கே பாருங்கள், இதில் வந்து டைமண்ட் டோர், இதில் வந்து டீப் படிக்க மாட்டேன். அப்புறம் இது என்னது, இது அதே மாதிரி தான். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இது ஒரு மோடு தான். மோடுன்னு சொல்ல மாட்டேன், இது மோடில் அந்த இதுக்கு முன்னாடி அந்த இது காட்டினேன் பார்த்தீங்களா, அதான் ட்ரில்லிங் மிஷின். ட்ரில்லிங் மிஷின் தான் மோடு. இது என்னது? ஓ, ட்ரில்லிங் மிஷின்க்கா. ஓகே ஓகே. பிளேஸ் மீயா காஷ், இது நம்ம இன்னும் பார்க்கவே இல்லைல்ல. என்னது இது? ஓகே, டைமண்டே நம்ம எடுத்துக்கோம். சாவி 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 இதெல்லாம் இருக்கும். சாவி டைமண்ட். இது என்ன இது இருக்குது? நான் இதை ப்ளேஸ் பண்ணுவேன். யூஸ் மீன் வர இதுக்கு என்னது அது? என்னது இது? என்னது எனக்கு சொல்லு. அப்புறமேட்டு இன்னும் சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஒன்று வந்து கோல்டன் பெரிஸ், இன்னொன்று வந்து க்ளோ ஸ்குவிட், க்ளோ பெரிஸ், ப்ளூபெரிஸ், க்ளோபெரிஸ். க்ளோ. இங்கே பாருங்க, இது என்னதுன்னு எனக்கு தெரியலப்பா. இது ஐட்டம் ஃப்ரேமா? சவுண்ட்லாம் கேட்குது பலமா. பாருங்க, இதான் அந்த க்ளோ பெரிஸ். பாருங்க, இதை நாங்கள் சாப்பிடலாம். நல்லா இருக்கு, நல்லா டேஸ்டாக இருக்கு. ஓகே காய்ஸ், நீங்கள் கன்ஃபார்ம் ட்ரை பண்ணி பார்க்க. வாவ் காய்ஸ், இங்கே பாருங்க என்னதுன்னு பாருங்க காய்ஸ். பாருங்க பாருங்க பாருங்க, வேற லெவல். க்ளோஸ் விட்டு க்ளோஸ் விட் இருக்கு. அப்போ கைஸ் ஓகே கைஸ், இப்போ நம்ம க்ளோஸ் விட்டோட எடுத்து விட்டு இது எப்படின்னா இங்கே பாருங்க காட்டுறேன். செம்மழகாக இருக்கும். இங்கே பாருங்க, வேற லெவலாக இருக்குல்ல கைஸ். ஓகே கைஸ், வீடியோ ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இதுதான் க்ளோஸ் பார்த்துக்கோங்க. தெரியாது எனக்கு, இருக்காது இருக்கு அப்படியே பார்க்கலாம். பாருங்க இல்லவே இல்லை காய்ஸ், பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஸ்பேனிங் கோட் பாருங்க, இந்த கோட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மலை மேலே இருக்கிற கோட்டு. சில பேர் நேரில் பார்த்துருக்கீங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கைஸ், பார்த்துக்கோங்கப்பா கைஸ். நான் எனக்கு வந்த லேக்கை நான் சைடு ஸ்க்ரீனில் போட்டுடுறேன். ஆமாம், இப்போ பாருங்க தொடங்கி வந்துச்சா பாருங்கப்பா. என் சொல்ல சார்ஜில் போய் வராதாம்மா, வீடியோ எடுக்க முடியாதாம்மா. அப்புறம் இன்னும் சொல்லிக்கிறேன். இப்போ நான் நைட் ஆகும் இருக்கு, மிட் நைட் ஆக்கியும். ஓகே, என்னதுன்னு கேட்டிங்கன்னா, ஏன் அங்கே வெளிச்சமாக இருக்கு? இதை பாருங்க எப்படி. இதை நீங்கள் நைட் நேரத்தில் எங்கே ப்ளஸ் பண்ணாலும் தண்ணிக்குள்ளே ப்ளஸ் பண்ண முடியும். எங்கே ப்ளஸ் பண்ணாலும் அந்த பிரைட் ஆயிரும், செம்ம பிரைட்டாக இருக்கும். எனக்கு தெரியாது, பிரைட்டெல்லாம் இருக்காது, கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும். டார்ச் மாதிரி பிரைட்டாக. அங்கே பாருங்க, க்ளோஸ் நல்லா மிழுக்குது. கொஞ்சம் தூரம் போய்க்கலாம். ஃபஸ்ட்டு சொப்பா சொப்பா என்ன அழகு ஜாலா ஜாச்சா காசு. இந்த மோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணி ட்ரை பண்ணி. எந்த மோடில் இருக்கு? இதுதான் ட்ரில்லிங் மிஷின், ட்ரில்லிங் படி. ஓகே காய்ச்சி, இதான் இந்த வீடியோ முடிச்சு. See you. Bye bye.
பை கைஸ்.